அம்மா ஏய் கத்தாத, என்னடா? இங்க பேய் இருக்குமா? என்னடா சொல்ற? தெரியலமா, இப்பதான் என்ன பேர் சொல்லி கூப்பிட்டுச்சு. ஆழியா கிட்ட பாத்தியா? கிண்டல் பண்ணாதீங்கம்மா. ஏய் பேயும் இல்ல பிசாசும் இல்ல, என்னடா உளறிட்டு இருக்க? வேற ஏதோ சத்தம் உனக்கு அகில் அப்படின்னு கேட்டிருக்கோம், மத்தபடி பேயெல்லாம் ஒன்னும் கிடையாது. நிஜமா கேட்டுச்சுமா, நான் எதுவும் விளையாடல. நானும் இங்க தானே இருக்கேன், எனக்கு எதுவுமே கேட்கலையே. அவனுக்கு மட்டும் எப்படி கேட்டுச்சு? அவன் 24 மணி நேரம் அந்த போன் என்னோட இருக்கான்ல ஆழியா, அதான் அவனுக்கு இப்படிலாம் தோணுது. இன்னொரு வாட்டி போனை பார்த்து உனக்கு அப்படித்தான் ஆகும். அகில், நான் சொல்றேன்ல, எனக்கு வேலை இருக்கு, கடுப்பேத்தாத. நீ போ, அவ கூட சேர்ந்து விளையாடு, இல்லனா திருப்பி அந்த போனே நோண்டு. பேய் வந்து உன் காதாண்ட கத்தும். படா. ஓ, இங்கதான் இருக்கியா? இன்னைக்கு நீ காலிடா. ஆழியா, எதுக்கு என்ன டிஸ்டர்ப் பண்ற? நான் என்னடா ஒண்ணு பண்ணேன்? இப்போ நீ தானே என்ன அடிச்ச. டேய், என்னடா பிரச்சனை? ஏன்டா கத்திக்கிட்டே இருக்க? அம்மா, அவ என்ன டிஸ்டர்ப் பண்றாமா. அவ அங்க உட்கார்ந்து இருக்கா, நீ இங்க இருக்க. அவ எக்குனாலே கை எட்டாது, சும்மா வெறுப்பேத்திட்டு இருக்கியா? அம்மா, ஆழியா தான் என்ன அடிச்சா. என்னமோ பண்ணா, ஆனா எனக்கு என்னதான் தெரியல. எனக்கு நல்லா தெரியும்டா. இந்த போன் இருக்குல்ல, இத பார்த்து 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 தான் நீ அரமெண்டல் ஆயிட்டான்னு நினைக்கிறேன். அப்படியே யாரும் தொடாம தொடுறாங்கன்னு தோணுது, கூப்பிடாம கூப்பிடுறாங்கன்னு தோணுது. இன்னொரு வாட்டி நீ போன் எடு சொல்றேன். ஆமா, இந்த வீட்ல எது பண்ணாலும் நான் தான் கரணுமா? நீங்க இவ்ளோ இல்லையா?